வானத்தின் குதூகல விழா. அன்று வானம் வழக்கத்தை விட வேறுபட்டிருந்தது. கருநீல பரப்பில் மென்மையான ஒளி அலைபாய நட்சத்திரங்கள் எல்லாம் குழந்தைகள் போல சிரித்துக் கொண்டிருந்தன. நிலா மட்டும் அமைதியாக இல்லை. இன்று அவளுக்கு அளவில்லா மகிழ்ச்சி. இன்றைக்கு ஏதோ விசேஷம் போல இருக்கே என்று சிறிய நட்சத்திரம் ஒன்று கேட்டது. ஆம் என்று பெரிய நட்சத்திரம் புன்னகைத்தது. இன்று வானத்தின் குதூகல விழா. அதை கேட்டவுடன் எல்லா நட்சத்திரங்களும் மின்னி மின்னி நடனமாடி ஒன்று சேர்ந்து வடிவங்கள் வரைந்தன. வானம் முழுவதும் ஒரு மகிழ்ச்சியான சலசலப்பு. அந்த நேரத்தில் மென்மையான ஒளியுடன் நிலா பேசினாள். நட்சத்திரங்களே, உங்கள் ஒளி இல்லாமல் நான் முழுமையடைவதில்லை. நீங்கள் இருப்பதால்தான் என் இரவு அழகாகிறது. அதை கேட்ட நட்சத்திரங்கள் மகிழ்ச்சியில் மேலும் பிரகாசித்தன. ஒரு நட்சத்திரம் சொன்னது, நீ இல்லாமல் எங்கள் ஒளி தனிமையாக தோன்றாது. நீதான் எங்களுக்கு தாய் போல. அந்த சமயம் மேகங்கள் மெதுவாக வானத்தில் நகர்ந்தன. நாங்களும் இந்த விழாவில் கலந்து கொள்ளலாமா என்று அவை கேட்டன. கண்டிப்பாக என்று நிலா சிரித்தாள். பூமியில் கீழே ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு குழந்தை வானத்தை பார்த்து கொண்டிருந்தது. அம்மா, இன்று வானம் சிரிக்குது என்று மகிழ்ச்சியுடன் சொன்னது. அம்மா குழந்தையின் தலையை வருடி, ஆம் கண்ணா என்றாள். அந்த குழந்தை நட்சத்திரங்களை எண்ண ஆரம்பித்தது. 1, 2, 3 எண்ண முடியாத அளவுக்கு இருந்தன. அதே நேரத்தில் வானத்தில் ஒரு சின்ன நட்சத்திரம் சோர்வாக இருந்தது. என் ஒளி ரொம்ப சிறியது, யாருக்கும் நான் தெரியவே மாட்டேன் என்று மெதுவாக சொன்னது. நிலா அதை கேட்டாள். அவள் மென்மையாக பேசினாள். சின்ன நட்சத்திரமே, உன் ஒளி சிறியதாக இருக்கலாம், ஆனால் இருளில் இருக்கும் ஒருவருக்கு அதுவே நம்பிக்கையாக மாறும். அந்த நட்சத்திரம் திடீரென மகிழ்ச்சியுடன் மின்னியது. அப்படின்னா நானும் முக்கியம்தானே? நிச்சயமாக என்று எல்லா நட்சத்திரங்களும் ஒரே குரலில் சொன்னன. அந்த தருணத்தில் வானம் இன்னும் அழகாக மாறியது. ஒவ்வொரு நட்சத்திரமும் தனித்தனி ஒளியுடன் ஒரே கூட்டமாக சேர்ந்து பிரகாசித்தது. நிலா அதை பார்த்து பெருமிதத்துடன் சிரித்தாள். இரவு மெதுவாக நகர்ந்தது. விழா முடிவை நோக்கி சென்றாலும் வானத்தின் மகிழ்ச்சி குறையவில்லை. நாளை மீண்டும் சந்திப்போம் என்று நிலா சொன்னாள். நட்சத்திரங்கள் மெதுவாக மின்னி, ஆம், வானத்தின் குதூகலம் எப்போதும் தொடரும் என்று வாக்குறுதி அளித்தன. அன்று இரவு வானம் மட்டுமல்ல, முழு உலகமும் சிறிது கூடுதல் நம்பிக்கையுடன் உறங்கியது.